என் பேர் கோகுல். நான் உக்ரைன்லேருந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். நான் பழனியில் தான் இருக்கேன். நான் உக்ரைனில் கியூன்னு ஒரு இடத்துல இருக்கேன். அங்கே தான் படிச்சுட்ருக்கேன். மெடிக்கல் படிச்சுட்ருக்கேன். நான் லாஸ்ட் 5 இயர்ஸாக அங்கே படிச்சுட்ருக்கேன். இப்போ நான் மதியானம் ஃப்ளைட்டில் கிளம்பி வந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு தான் அங்கே அட்டாக் நடந்திருக்கு. அது நான் சென்னை 2 டேஸ் பிஃபோர் வந்தப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்காங்க. நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. நேற்று கூட இப்போது கொஞ்சம் சிவியராக அட்டாக் போயிருக்கு. எல்லாமே நேற்று நைட்டு ஃபுல்லாக பாம்பு ஷெல்டரில் தூங்காமல் முழிச்சிட்டே இருந்திருக்காங்க. இப்போ காலையில் இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க இப்போ தான் வீட்டுக்கு போய் சாப்பிட போகிறேன், தண்ணி குடிக்க போகிறேங்க சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணி எவாக்குவேட் பண்ணி இங்கே இந்தியாவுக்கு கூப்பிட்டு வரணும். பாம்பு ஷெல்டரில் பாதுகாப்பான இடம் தான். அது பாம்பு ஷெல்டர் பாம்பு போட்டால் கூட இது பண்ண மாதிரி தான் அது எவாக்குவேஷன் பிளேஸ் தான் இருக்குது. ஆனால் அங்கே கூட்டமாக இருக்குது. எல்லா பீப்புள்ஸ் அங்கே இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாப்புலேஷன் எல்லாமே அந்த மாதிரி பாம்பு ஷெல்டர் தான். ஒரு ஏரியாவுக்கு ஸ்பெசிஃபிக்கான இடத்துல வச்சுருப்பாங்க. ஒரே இடத்துல மட்டும் தான் இல்லை, நான் ஒரு ஏரியாவுக்கு ஸ்பெசிஃபிக்கான இடத்துல எல்லா பக்கமும் இருக்கும். எல்லோரும் அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க நைட் ஃபுல்லாக. எம்பசி அதாவது பக்கத்து கண்ட்ரி மூலிமா எவாக்குவேட் பண்ணுறதுக்காக எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கூட 500 பீப்புள்ஸ் வந்து ரொமேனியா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் கிளம்புறதுக்கு நான் கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் வந்து இது மாதிரி ஈஸ்டர்ன் சைடு வந்து என்ட்ரி ஆகிட்டேன்னு சொன்னாங்க ரஷ்யா. அதனால் அந்த அவசரத்தில் டிக்கெட் புக் பண்ணி நாங்களாம் கிளம்பி வந்துட்டு அப்கமிங் டேஸில் சில பேர் புக் பண்ணாங்க. அதுக்குள்ளே ஏர்போர்ட்டில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் நிறைய பேர் தப்பிச்சு வந்துட்டோம். லாஸ்ட் 2 ஃப்ளைட்ஸில் நாங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இன்னும் நிறைய பேர் அங்கே மாட்டியிருக்காங்க.